ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடுப்பு இல்லாமல் இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா குக் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி ரைஸ் வெந்திருக்கா இல்லை தான் பார்க்கலாம். ஹலோ மிஸ்டர் ஸ்கோர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr.nandhu யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி நாளாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதுவும் வீடியோ போடாமல் எனக்கு கை காலெல்லாம் ஓடலை. ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி மைண்ட் அப்படியே டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒரு குக்கிங் பண்ண போகிறோம். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்களே அசந்துருவீங்க, இப்படியெல்லாம் கூட பண்ணலாமா அப்படின்றது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி மட்டும் பாருங்கள். ஸோ வீட்டில் யாரும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு மட்டும் யாரும் நினச்சி கூட பார்க்காதீங்க. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு நார்மலான ஒரு குக்கர் எடுத்துட்டேன். ஓகேவா? ஒரு கரண்ட் அடுப்பு இல்லாமல், ஒரு நார்மலாக ஒரு கேஸ் இல்லாமல், ஒரு அடுப்பு இல்லாமல் இதை வச்சு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா குக் பண்ண போகிறோம். கேட்க கொஞ்சம் கிறுக்குத்தனமாக தான் இருக்கும். ஸோ இது என்னன்னு தெரியுது அது. ஸோ நம்ம டெய்லி குடிப்போம் பார்த்தீங்களா வாட்டர் ஹீட்டர், உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைஸ் குக் பண்ண போகிறோம். கேட்கவே கிறுக்குத்தனமாக தான் இருக்கும். அப்படின்னாக்கா ரைஸ் குக் பண்ண போகிறோம். ஸோ அது எந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்க போகுதுன்னு தெரியல, இல்லை குக் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோ. ஓகேவா? ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணியை ஊற்றிட்டு இதை ஃபஸ்ட்டு உள்ளே போட்டு தண்ணி காய வச்சிடலாம். அப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸ்லாம் பார்க்கலாம். ஓகேவா? அதெல்லாம் இல்லை, ஒரு தோராய அளவுக்கு. ஓகே, ஸோ தண்ணிக்குள்ளே விட்டாச்சு. ஓகே, இப்போ நல்லா கொதிக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணியை ஹீட் பண்ண போகிறோம். ஸோ சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம். ஸோ தண்ணி காஞ்சிட்டு இருக்கு, ஆனால் சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லாவே தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, ஸோ கை போட்ட அலசுங்க. ஸோ வீட்டு அரிசி தான். ஸோ நாங்கள் சாப்பிட்ற அரிசியை தான் எடுத்துகிட்டு வந்தேன். பார்ப்போம் ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைஸை கொட்டலாம். ஓகேவா? ஸோ ரைஸ் கொட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்தாச்சு. ஓகே, ஸோ ரைஸை கொட்டிடலாம். வேறு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எதிரே பார்க்கல இந்த மாதிரி கொதிக்கும் அப்படின்ட்டு. அது அந்த ரைஸ்லாம் வேகிற போதெல்லாம் அந்த ரைஸோட அழுக்கு தண்ணியெல்லாம் வரும் பார்த்தீங்களா சைடில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் வந்துருக்கு, வந்து பாருங்கள். ஓ மை காட், எங்க பொங்கு வருதுங்க, பொங்கு வருது, வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவுக்கு நாங்கள் வேகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்களேன், ரைஸ் நல்லாவே தெரியும். வாவ், நல்லா கொச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ கிளறது கரண்டியே தேவையில்ல, இதுலேயே நல்லா கிளறிக்கிட்டுலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி ரைஸ் வெந்திருக்கா இல்லை தான் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ஓகே, எங்கே வைக்கலாம்? இங்கேயே வைக்கலாமா? ஸோ இப்படி கீழே வைக்கலாம், அங்கே வச்சுக்கலாமா? ரைஸாக பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம போடுறதா ஒரு 60% இருக்குது ரைஸு. இப்போ வாங்க வடிகட்டிக்கலாம். ரைஸ் செம்ம சூடாக இருக்குது. வாவ், ஏங்க ரைஸ் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நல்லாவே தான் இருக்குது. ஓ ஏங்க எக்ஸ்பெக்டே பண்ணலங்க இவ்வளோ ரைஸ் வரும்னு. அப்படின்னாக்கா ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் பண்ண ஒரு நேரம் வந்தாச்சு. ஓகேவா? இது வந்து பெருசாக டேஸ்ட்லாம் இல்லை. ஸோ நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் ஸோ இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ கையை கழுவிக்கிறேன். ஓகே, ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சமைச்சு சாப்பிட்லாமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஓகேவா? சரிங்க. ஓகே, சாப்பிட்டு பார்க்குறேன். ஸோ ஒன்லி ரைஸ் தான். ஸோ இது கூட எதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு பெருசாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் டேஸ்ட்டுக்கோசரம் தான். ஓகேவா? ஸோ எப்பவும் போல் வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. பட் என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி உப்பு இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது, உப்பு போடல. அப்புறம் ஹீட்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதோட கெமிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைஸ்லையும் நிறைய கெமிக்கல்ஸ் உள்ளே போயிருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சமைச்சு சாப்பிடக்கூடாது. ஓகேவா? ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு வீடியோ என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக ட்ரை பண்ணோம். இதை வச்சு சமைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு சேலஞ்ச். ஓகேவா? இருக்குத்தனமாக வேறு என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிருங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். See you next video. Till then, bye. Love you guys. Love you. Bye.